Rama, Rama Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama. எஸ், இப்போ நம்ம வந்து பிரணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்திராணி மாதாஜி ஆரம்பிக்க போறாங்க இல்லையா பிரணத்தி. வெரி முதல்ல நம்ம டிசைட் பண்ணதுனால ஈஸியா படுத்து. ஹரே கிருஷ்ணா. எஸ், படிங்க மாதாஜி. ஸ்கிரீன்ல வரல மாதாஜி. ஸ்கிரீன்ல வரலையா இன்னும்? வந்துச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சத்சூர்புண்ணிரிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ஸ்ரீசைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோः ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருन् வைஷ்ணவாंश्च ஸ்ரீரூபம் சாத்வஜாதம் சககண ரகுநாதான்விதம் சப்தஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதா சககண லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी शबानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पांचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरदीक्षे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पंगुं लंकाय देहिवे यत्कृपातमहं वन्दे परमानंद माधवम. श्री गुरुं दीनतारणं श्री चैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकज पनापाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजंद्रये नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणे प्रचारिणे निर्विशेष शून्यवासी पाश्चात्य देशधारिणे नारायण नमस्ते नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. तन्वदां स्वकथाकृष्णः पुण्यश्रवणकीर्तनः नित्यन्तः भद्राणि विघ्नोति सुकृताम्. अष्टप्रयेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवति उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तसत्शिवं. श्री श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. பர்ஃபெக்ட், ரொம்ப பர்ஃபெக்டா படிச்ச. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. நான் எங்க இருக்கணும் ஓபன் பண்ணிருக்கேன்னா தெரியலையே. இருக்கு. நம்ம வந்து 2.25 இருந்து படிக்கணும் இல்லையா? 25 26 மாதாஜி? 26 படிக்கணும் மாதாஜி. ஓகே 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 26. அடுத்து இருக்கேன் 26.
ஹரே ராம். யாரெல்லாம் படிக்கிறாள்? ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க. உங்ககிட்ட புக் இருக்கே, இப்ப நீங்க படிங்க. நான் அது வந்து தேடுறது இல்லை. ஓகே, எல்லாரையும் வரவேற்கிறதே இல்லை இல்லையா? நான் ஆக்சுவலி இது பக்தி சாஸ்திரி வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இது வந்து 4வது பக்தி சாஸ்திரி வகுப்பு நம்ம தமிழ் டிபார்ட்மெண்டோட. அது வந்து இப்ப நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து கடைசி வரைக்கும் எல்லாரும் இதே போல வந்து உற்சாகத்தோட வந்து அட்டென்ட் பண்ணி எல்லாருக்கும் வந்து பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் கிடைக்கணும். எப்படி நல்ல நாலேஜோட கிடைக்கணும். நம்ம சும்மா பேருக்கு மாத்திரம் வந்து அட்டெண்டன்ஸ்க்கு மாத்திரம் வந்து நம்ம நாலேஜ் வராது இல்லையா? ஆக்சுவலி நம்ம இஸ்கான் மங்களூர்லயே நம்ம கிளாஸ்ன்னு மாத்திரம் இல்லை, இஸ்கான் மங்களூர்லயே அது கிடையாது. இஸ்கான் மங்களூர்ல எப்படின்னா எல்லாருமே நாலேஜை பெற்றுடுறோம். ஏன்னாக்கா வி ஹேவ் லெவல் 2, லெவல் 3. லெவல் 2லயே நம்ம வந்து நல்லா பகவத்கீதை சொல்லி கொடுத்துடுறோம். லெவல் 3, லெவல் 4 அப்படி. இதுல என்னது பக்தி சாஸ்திரியில இதெல்லாம் 3-4 இதோட தான் நம்ம வந்து சேர்த்துதான் படிக்கிறோம் இல்லையா? சோ அதனால எல்லாருமே வந்து பெர்ஃபெக்ட் ஆயிடுவா. வேற இதுல வந்து அந்த மாதிரி சொல்லி கொடுக்கறது இல்ல. ஒரு 18 days கோர்ஸ் முடிஞ்சுடுச்சுன்னா ஒரு அட்வான்ஸ் கோர்ஸ்னு வைப்பான். அப்புறம் பக்தி சாஸ்திரி அந்த மாதிரி வைக்கும் போதுன்னா அவ்வளவு நமக்கு வந்து டேட் இன்டெலிஜென்ட் இல்லையா? கொஞ்சம் புரியறது கஷ்டமா தான் இருக்கும். எனிவே, சோ நம்ம வந்து ஒரே ஒரு நிமிஷம்னா மாதாஜி ரஜினி மாதாஜி இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் மாத்திரம் பார்த்து விடுறேன் என்ன படிச்சோன்னு. अच्छेद्योयम् अहम् अच्छेद्योयमदाद्योयम् अक्लेद्यो शोष्य एव च नित्य सर्वगतस्थाणुर् च अचलोयम् सनातनः. நம்ம தான் பிரிச்சு படிக்கணும். சான்ஸ்கிரிட்டும் பார்த்தோம்னா எல்லாம் சேர்ந்துதான் இருக்கும். இங்க இருந்து இது வரைக்கும் தான் இருக்கு. நான் நடுவுல ஆ போட்டுனேன். சோ எவ்ரிவேர் அந்த மாதிரி. இப்ப இங்க வந்து அட்லீஸ்ட் தமிழ்ல ஆன்னு போட்டிருக்காங்க இல்லையா? சான்ஸ்கிரிட்ல அதோட கிடையாது. அப்ப நம்ம இன்னும் படிக்கணும். அந்த மாதிரி அது மீனிங் இருந்தாதான் இப்ப நமக்கு வந்து புரியும். அந்த ஆ போடும்போது நமக்கு அதோட மீனிங். ஏன்னா அதுல போட்டிருக்கிறது அயம், அதாஹ்ய, அயம், அக்லேத்ய, அசோஷ்ய. அப்ப அது மீனிங்கோட படிக்கும்போது புரியும். அப்ப இதுல என்னது? ஜீவாத்மா வெட்ட முடியாதவன். இதே நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்ப என்னது? ஆத்மாங்கிறது எப்படி வெட்ட முடியாதது, எரிக்க முடியாது, கரைக்க முடியாதது, அப்புறம் எரிக்கவும் உலர்த்தவும் முடியாதது. அவன் நித்தியமானவன். அவன் என்னது? இந்த ஆத்மாங்கிறது நித்தியம், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். அது ஒண்ணுதான் நித்தியம். எஸ், அதுதான் பார்த்தோம். இப்ப இதுல என்ன படிக்கிறோம் பார்க்கலாம். எஸ், ரஞ்சினி மாதாஜி படிக்கும். மெதுவா நிதானமா கண்ணை பார்த்து படிக்கும். நீங்க நல்லா படிக்கிறாள். ஒன்லி கண்ணு எங்கேயோ இப்படி ஃபாஸ்டா போறது, அப்புறம் வாய் என்னவோ சொல்றது, அந்த கோஆர்டினேஷன் இல்லாம படிக்கிறாள். அப்படி வேண்டாம், நிதானமா படிக்கும். நம்மளா நன்னதான் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதே கைனம் நித்ய ஜாதம். எது படிக்கிறேன்? மாதாஜி ஸ்லோகம் படிக்கிற மாதிரி 25 தானே படிக்கிறேன். இல்ல மாதாஜி 26 மாதாஜி. 26 நான் என்ன படிச்சேன் இப்போ? நான் அதுக்கு முன்னாடி தான் படிச்சேன். ஓகே ஓகே, 26. அதான் மார்க் பண்ணிருக்கேன். கரெக்ட். படிங்க சாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதச்சைனம் நித்ய ஜாதம் நித்யம் வா மன்யசே மருதம் ததாபி த்வம் மகாபாகோ நைனம் ஜோஷிதம் ஹர்கசி. வெரி நைஸ். படிங்க. இல்ல கரெக்ட்டா, ரொம்ப அழகா படிச்சீங்க. தேங்க்யூ. அத இருப்பினும் மேலும் ஏனம் இந்த ஆத்மாக நித்திய ஜாதம் எப்பொழுதும் வராது. ஓகே மாதாஜி. நித்திய ஜாதம் எப்பொழுதும் பிறந்து கொண்டே இருப்பவன், நித்தியம் என்றுமே வா அவ்வாறே மன்யசே நீ இவ்வாறு நினைத்து மிருதம் பிறந்து கொண்டிருப்பவன், ததா அபி ஆனாலும் துவம் நீ மகா பாகோ பலம் பொருந்திய புயங்களை உடையனோ நான் இல்லை உடையோனே நான் இல்லை ஏனம் ஆத்மாவை பற்றி சோஷிதம் கவலைப்பட ஹர்கசி தகுதி. மொழிபெயர்ப்பும் பொருளுடையும் தந்த ஸ்ரீல பிரபுவாதருக்கு ஜெய். இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்பொழுதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய புயங்களை உடையோனே நீ கவலைப்படுவதற்கு காரணம் எதுவும் இல்லை. பொருளுரை. உடலிற்கு வெளியே ஆத்மாவிற்கு தனிப்பட்ட வாழ்வு இல்லை என்று நம்பக்கூடிய ஏறக்குறைய புத்த மதத்தினரை போன்றே ஒரு வகையான தத்துவவாதிகள் உண்டு. பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையை உபதேசித்த காலகட்டத்திலும் அது போன்ற தத்துவவாதிகள் இருந்தனர் என்றும் லோகாதிகள் மற்றும் வைபாஷிகள் என்றும் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள் என்றும் தெரிகிறது. இத்தகு தத்துவவாதிகள் ஜடப்பொருள்கள் ஒரு பக்குவமான நிலையை அடையும் பொழுது அவற்றின் கவலையால்
உயிரின் அறிகுறிகள் கலவை தோன்றின கலவை கலவை கவலை இல்ல கலவை மிக்ஸ். சாரி அவற்றின் கலவியால் உயிரின் அறிகுறிகள் தோன்றின என்று கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தனர். தற்காலத்தின் ஜட விஞ்ஞானிகளும் ஜட தத்துவவாதிகளும் அவ்வாறே எண்ணியிருக்கின்றனர். அவர்களின் கருத்துப்படி உடல் என்பது சில இயற்பியல் பொருட்களை கலப்பு பொருள்கள். மேலும் ஒரு காலகட்டத்தில் இந்த இயற்பியல் பொருட்கள் வேதியியல் பொருட்களுடன் இணையும் பொழுது உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன. மனித வர்க்கத்தை பற்றிய ஆராய்ச்சிகள் ஆந்த்ரோபாலஜி அனைத்தும் இத்தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவை. அமெரிக்காவில் தற்பொழுது பிரபலமாகி வரும் பற்பல போலி மதங்களும் இத்தத்துவத்தை ஏற்றுள்ளன. பக்தியற்ற நீலியஸ்டிக் அனைத்து ஆன்மீக இயக்கங்களும் மோசமானவை என்று நம்பக்கூடிய புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் அவ்வாறு எண்ணுகின்றனர். வைபாஷிக உடலுக்கு வெளியே ஆத்மாவுக்கு தனிப்பட்ட வாழ்வு. உடல்ல இருக்கிற ஆத்மாவுக்கு உடலுக்கு வெளியே பகவான் கிருஷ்ண லோகவாதிகள் வைஷ்ணவ, அதாவது ஜடப்பொருள்கள் ஒரு பக்குவமான நிலையை அடையும் பொழுது அவற்றின் கலவையால் உயிரின் அறிகுறிகள் தோன்றுதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. தற்காலத்துல ஜட விஞ்ஞானிகளும் ஜட தத்துவத்தின் அவ்வாறு என்றாங்க. ஆனா உடல் என்பது சில இயற்பியல் பொருட்களின் கலப்பு பொருள் தான். ஒரு கட்டத்துல இது இயற்பியல் பொருட்கள் வேதிப்பொருட்களுடன் இணையும் பொழுது உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுதான்னு சொல்றாங்க. ஆனா ஆந்த்ரோபாலஜில இத்தத்துவத்தை அடிப்படை கொண்டவைன்னு சொல்றாங்க. ஆனா அமெரிக்காவிலிருந்து தற்போது பிரபலமாகி வரும் பல போலி மதங்கள்லாம் இதை வேற மாதிரி சொல்றாங்க, மோசமானவை அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் அவ்வாறேதான் அதை என்றாங்க. படிக்கவா மாதாஜி? வைபாஷிக தத்துவவாதிகளை போல் அர்ஜுனன் ஆத்மா இருப்பதை நம்பாமல் இருந்தாலும் கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. ரசாயன பொருட்களின் அழிவிற்காக எவரும் கவலைப்பட்டு கொண்டு தன் கடமையை புறக்கணிக்க மாட்டார்கள். மறுபுறம் எதிரியை வெற்றி காண்பதற்கான நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையிலுமான போரிலும் தன் கணக்கில் ரசாயனங்கள் விரயம் செய்யப்படுகின்றன. வைபாஷிகா கொள்கையின்படி உடல் அழிந்து போதே ஆத்மா என்றழைக்கப்படும் பொருளும் அழிந்து விடுகின்றது. எனவே அணு ஆத்மா உள்ளது என்ற வேதங்களின் முடிவை ஏற்றாலும் சரி, ஆத்மா இருப்பதை நம்பவிட்டாலும் சரி, அர்ஜுனன் கவலைப்பட காரணம் எதுவும் இல்லை. இக்கொள்கையின்படி ஆயிரக்கணக்கான உயிர்வாழிகள் ஜடப்பொருட்களிலிருந்து கடந்தோறும் தோன்றி அவ்வாறே அழிந்து வருகின்றன. எனவே இது போன்று சம்பவத்திற்கான வருத்த தேவையில்லை. மேலும் மறுபிறவி என்ற பிரச்சனையே இல்லாததால் பாட்டனாரையும் ஆச்சாரியையும் கொள்வதால் ஏற்படும் பாவ வினைகளை எண்ணி வருந்த வேண்டிய தேவையும் இல்லை. அதே சமயம் அர்ஜுனனை மகாபாகு, பலம் பொருந்திய புயங்களை உடையவனே என்று கிண்டலுடன் அழைக்கிறார் கிருஷ்ணர். ஏனெனில் அர்ஜுனன் வேத ஞானத்தை புறக்கணிக்கும் கொள்கையான வைபாஷிகத்தை ஏற்றுக் கொண்டிருந்தவன் அல்லன். சத்திரியன் என்ற நிலையில் அர்ஜுனன் வேத பண்பாட்டை சேர்ந்தவன். அதன் கொள்கைகளை பின்பற்றுதல் அவனுக்கு இன்றியமையாததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றார்? அதாவது ஆத்மா இருப்பதை நம்பாம இருந்தாலும் சரி, அதை பத்தி எல்லாம் கவலைப்படலாம் தேவையில்லை. அது ஒரு ரசாயன இதுதான், அது அழிஞ்சு போயிடும் அப்படின்லாம் ஏதோ சொல்லிட்டு இருக்காது. அது நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தன் கணக்குல ரசாயனத்துடைய விரயம் செய்யப்படுவதாக இருக்குது அப்படின்லாம் சொல்றாரு. ஆத்மா என்ற பொருள் அழிந்து விடுகின்றன. எனவே அணு உள்ளது என்ற வேதங்களின் முடியெல்லாம் ஏற்றுக்கலாம் சரி, ஆத்மா இருப்பதை நம்பினாலும் சரி, அர்ஜுனனி கவலை எல்லாம் காரணம் இதெல்லாம் பட தேவையில்லை. இந்த கொள்கையின்படி ஆயிரக்கணக்கான உயிர்வாழிகளும் ஜடப்பொருளும் கடந்தோறும் தோன்றி அவ்வாறே அழிந்து போயிருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாரு. கிருஷ்ணர் அப்புறம் என்ன சொல்றாரு, மகாபாகுன்னு சொல்லிட்டு கிண்டலா சொல்றாரு. பலம் பொருந்திய கைகளை உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா சொல்றாரு. ஏன்னா அர்ஜுனன் வேத ஞானங்களும் புறக்கணிக்கும் கொள்கையை வைபாஷிகத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவன் அல்ல. அதனால அவர் அப்படி சொல்றாரு. சத்திரிகன் என்ற நிலையில் அர்ஜுனன் வேத பண்பாட்டை சேர்ந்தவன் தான். அந்த கொள்கையை பின்பற்றது அவனுக்கு மிகவும் இன்றியமையாதாக இருக்குது. நீங்க ஒவ்வொரு ஸ்லோகம் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே ஆழமா பதிஞ்சு போயிடும். ஆமா மாதாஜி.
உங்களுக்கு அது Thank you. என்ன கொஸ்டின் எந்த மாதிரி ட்ரிக்கியா கேட்டாலும் உங்களுக்கு வந்து தாராளமா வந்து தைரியமா வந்து இது எக்ஸாம் எழுத முடியும். ஆமா, நம்ம படிக்கிறதுனால நல்லா வருது மாதாஜி. அதனால Thank you தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you மாதாஜி. எஸ் லலிகண்ண ஹரே மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी पदम 27 जातस्य हि ध्रुवो मृत्युर् ध्रुवं जन्म मृतस्य च तस्मात् अपरिहार्ये अर्थे न त्वं शोचितुम् अर्हसि ஜாதஸ்ய பிறந்தவன் ஹி நிச்சயமாய் த்ருவ உண்மை மிருத்யு மரணம் த்ருவம் அதுவும் உண்மை ஜன்ம பிறப்பு மிருதஸ்ய இறந்தவனின் ச மேலும் தஸ்மாத் எனவே அபரிஹாரியே தவிர்க்க முடியாதது அர்த்தே பற்றிய பொருளில் ந வேண்டாம் துவம் நீ சோஷிதும் கவலைப்பட அர்ஹசி தகுதி மொழிபெயர்ப்பு பொருள்களை வழங்கிய தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜெய். பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம், மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத உன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. பொருளுரை வாழ்வில் ஒருவன் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப அவன் மறுபிறவி எடுத்தாக வேண்டும். மேலும் ஒருமுறை செயல்களை முடித்த பின் மீண்டும் பிறப்பதற்காக இறந்தாக வேண்டும். இவ்வாறு முக்தியின்றி பிறப்பும் இறப்பும் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்த வண்ணம் உள்ளன. எனினும் பிறப்பும் இறப்பும் தொடர்கின்றன என்று கருத்து கொலை, மிருகுவதை, போர் முதலிய தேவையற்ற செயல்களை ஆதரிப்பதில்லை. அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக வன்முறையும் போரும் மனித சமுதாயத்தில் தவிர்க்க முடியாதவை. பகவானின் விருப்பமான குருஷேத்திர போர் தவிர்க்க முடியாததாகும். மேலும் நேர்மைக்காக போரிடுவது சத்திரியனின் கடமை. தனக்குரிய கடமையை செய்வதில் உறவினரின் இழப்புக்காக அர்ஜுனன் ஏன் கவலைப்படவோ ஐயப்படவோ வேண்டும்? சட்டத்தை மீற அவனுக்கு உரிமை இல்லை. ஏனெனில் அவ்வாறு செய்தால் அவ்வாறு செய்தால் மாதாஜி மியூட் பண்ணிக்கோ. ஏனெனில் அவ்வாறு செய்தால் அவன் மிகவும் அடைந்தாக வேண்டும். தனக்குரிய கடமையை புறக்கணிப்பதால் தனது உறவினரது மரணத்தை அவன் நிறுத்த முடியாது என்பது மட்டுமல்ல, தவறான முடிவை எடுத்ததற்காக இழிந்தவனாகி விடுவான். மாதாஜி இதுல பிறப்பு இறப்புன்றத தவிர்க்க முடியாதது. சோ அது வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கணும். ஒருத்தர் பிறக்கிறதுக்காக திருப்பி இறக்கணும். சோ அதுக்காக நம்ம வந்து இந்த தொடர்ந்துகிட்டே இருக்குது. அத வந்து இப்படி தொடர்ச்சியா பிறப்பு இறப்பு இருக்கும்போது இந்த கொலை, போர், மிருகுவதைன்றத வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அதே சமயம் அந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறதுக்காக நம்ம வந்து போரு இதெல்லாமே வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ண முடியாது. கண்டிப்பா வேணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பேரா சொல்லுங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனன் எதுக்கு இந்த மாதிரி சட்டத்தை காப்பாத்துறதுக்காக எதுக்கு இந்த உறவினர்களை கொலை பண்றதுக்காக எதுக்கு இவன் கவலைப்பட வேண்டும், ஐயப்படணும் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. அந்த மாதிரி அவன் வந்து கடமைய பண்ணலன்னா அவனுக்கு வந்து அது ஒரு பெரிய சத்திரியனோட கடமைய பண்ணலன்னா அவனுக்கு அது ஒரு பெரிய பிளாக் மார்க் ஆயிடும் அப்படின்ட்டு. அதுதான் குற்றம். அவனோட டியூட்டி அது பண்ணலன்னா அதுதான் அவனுடைய குற்றம் ஆகும். அப்ப ஏனெனில் அவ்வாறு செய்தால் அவன் மிகவும் பயந்து கொண்டிருந்த பாவ விளைவுகளை அவனுக்கு அடைந்தாக வேண்டும். அவன் அவனோட டியூட்டியை பண்ணலைன்னா தான் அவனுக்கு பாவ விளைவுகள் வரும். அப்ப அவன் டியூட்டி என்னது? அஸ் அ க்ஷத்ரியா அவன் போர் புரியதான் வேணும். அதனால பல பேர் இறந்து போனாலும் அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அவனுக்கு பாவம் வந்து விளையாது. தனக்குரிய கடமையை புறக்கணிப்பதால் தனது உறவினரது மரணத்தை அவன் நிறுத்த முடியாது என்பது மட்டுமல்ல, தவறான முடிவை எடுத்ததற்கான இழிந்தவனாகிவிடுவன். இழிந்தவன் என்னது? It will be like முதுக காட்டி ஓடுறா போல அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துட்டான். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வேற யாரும் படிக்கட்டுமா? ஜெயஸ்ரீ மாதாஜி படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவ்யக்தாதீனி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்தனித நான் ஏவ தத்ர கா பரிதேவனாஹ. அவ்யக்த ஆதினி ஆரம்பத்தில் தோற்றமற்று, பூதானி படைக்கப்பட்டவை எல்லாம், வியக்த தோன்றுகின்றன, மத்தியானி இடையில், பாரதகுல தோன்றலே, அவ்யக்த
தோற்றமற்ற நிதனானி அழியும் போது ஏவ இவையெல்லாம் அது போன்றதே தத்ர எனவே கா என்ன பரிதேவனா கவலை. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? பொருளுரை. ஆத்மா இருப்பதை நம்புபவர், ஆத்மா இருப்பதை நம்பாதவர் என இருவகை கொள்கையினரை ஏற்றாலும் எவ்விதத்திலும் கவலைப்பட காரணமே இல்லை. ஆத்மாவை நம்பாதவர்கள் வேத ஞானத்தை பின்பற்றுபவர்களால் நாத்திகர் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆத்மா இருப்பதை நம்புபவர் மத்தாஜி, ஆத்மா இல்லாததை நம்புவர் என இருவகை கொள்கையினரை ஏற்றாலும், அப்படி 2 கொள்கை இருக்கு, அந்த எந்த விதத்திலும் கவலைப்பட காரணமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆத்மாவை நம்பாதவர்கள் வேத ஞானத்தை பின்பற்றுபவர்கள். வேத ஞானத்தை பின்பற்றுபவர்கள் ஆத்மாவை நம்பாதவர்களை நாத்திகர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இருப்பினும் விவாதத்திற்காக நாத்திக கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டாலும் கவலைப்பட காரணமே இல்லை. ஒரு பேச்சு வழக்குக்காக வேண்டி நாத்திக கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டாலும் அதை கவலைப்பட காரணமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மாவின் தனித்தன்மை ஒரு புறம் இருக்க, ஜட பொருட்கள் படைப்பிற்கு முன் தோற்றமற்று இருக்கின்றன. ஆத்மா எப்பயும் தனித்தன்மை யுனிக்குன்னு சொல்றாங்க, வாய்ந்தது, தனித்தன்மை வாய்ந்ததுன்னு. அப்படி ஒரு கருத்து இருந்தாலுமே இந்த ஜட பொருட்கள் எல்லாமே படைப்புக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்கும். அதை படைக்கிறதுக்கு முன்னாடி அது இருந்திருக்காது இல்லைங்களா? அதுதான் தோற்றமற்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தோற்றமற்ற இந்த நுண் நிலையில் இருந்துதான் தோற்றம் வெளிப்படுகிறது. அந்த ஜடப்பொருள் படைப்புக்கு முன்னாடி தோற்றமே இல்லை. அந்த நுண் நிலையில இருந்துதான் தோற்றம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்குது, வெளிப்படுது. ஆகாயத்திலிருந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, எப்படி அந்த ப்ராசஸ் நடந்திருக்கு அப்படின்னா, ஆகாயத்திலிருந்து காற்று உருவாக்கப்பட்டது, அப்புறம் காற்றுல இருந்து நெருப்பு உருவாக்கப்பட்டது, நெருப்புல இருந்து நீர் உருவாச்சு, நீரிலிருந்து நிலம் உண்டாச்சு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து நெருப்பிலிருந்து காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர் உருவாக்கப்பட்டுச்சு, மேலும் நீரிலிருந்து நிலம் உருவாச்சு என்பதை கொண்டு இதை உணரலாம். இதை உணர்ந்துக்கோங்கன்னு சொல்றாங்க. ஒன்னிலிருந்து ஒண்ணு உருவாகிக்கிட்டே வருது. உதாரணமாக, நிலத்திலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட ஒரு வானுயர்ந்த கட்டடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அஃது இடிக்கப்பட்டால் அதன் தோற்றம் மறைந்து இறுதி நிலையில் அணுக்களாக மாறுகின்றன. அது உடைச்ச உடனே ரொம்ப நுண் துகள்களாக, அணுக்களாக கண்ணுக்கு தெரியாததா மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. சக்தி பாதுகாப்பின் நியதி எப்போதும் இருக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் பொருட்கள் தோன்றி மறைகின்றன என்பதே வேறுபாடு. எனவே தோற்றமோ மறைவோ கவலைக்கு என்ன காரணம்? மறைவு நிலையிலும் கூட பொருட்கள் இழக்கப்படுவதில்லை. மறைவு நிலையிலுமே அது அணுக்களாக மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க தோற்றத்தை பற்றியோ மறைவை பற்றியோ நீங்க கவலைப்படவே வேணாம், அதனால எந்த இழப்புமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. முதலிலும் முடிவிலும் எல்லா மூலகங்களும் தோன்றாத நிலையில் உள்ளன. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, படைப்புக்கு முன்னாடியும் ஜீரோவா இருக்கு, அதுக்கப்புறம் முடிவுலையும் அது என்னது? தோன்றாத நிலையில தான் இருக்கு. ஆனா அணுக்களாக மாற்றப்பட்டு விட்டது. ஆனா இருந்த நிலைதான் அந்த கடைசியிலையும் இருக்கு. இடையில் மட்டுமே அவை தோன்றுகின்றன, அந்த மிடில்ல மட்டும்தான் அவை தோன்றுகின்றன. எனவே இதில் எவ்விதமான உண்மையான வேற்றுமையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது எக்ஸாம்பிள் சொன்ன மத்தாஜி, நேத்து நியூஸ்ல பார்க்கும்போது இந்த நேபாள் இதுல பெரிய கட்டடங்கள்லாம் அந்த இது அழிச்சிட்டு போகும்போது இந்த ஸ்லோகன் ஞாபகம் வந்தது மத்தாஜி. எவ்வளவு வானுயர்ந்த கட்டடங்கள்லாம் இருக்கு, அதுக்கு முன்னாடி அதுவும் வெறும் ஃபாரஸ்ட், காடு, இயற்கையான எழில் கொஞ்சம் அழகா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த கட்டடம் ஆரம்பித்த நிலைக்கே இது போயிடுச்சு. ஆரம்ப கட்ட நிலைக்கே அடிச்சுட்டு ஒண்ணுமே இல்லாம கொண்டு போயிடுச்சு. அதே இயற்கையை இயற்கை காப்பாத்திக்கிச்சு. அப்போ என்ன ஆகுது? அது எல்லாமே அணுக்களாக மாற்றி தண்ணியிலயோ வேற ரூபத்திலயோ எங்கேயோ அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ இதுல எந்த வேற்றுமையுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஜட உடல்கள் காலப்போக்கில் அழியக்கூடியவை. இந்த உடல் அழியதான் போகுது.
அந்தவந்த இமே தேகா, ஆத்மாவே நித்தியமானது, ஆத்மாவுக்கு தான் அழிவு இல்லாதது. நித்தியஸ்யோக்தாக ஷரீரினக எனும் வேத முடிவை நாம் ஏற்போமேயானால் இந்த உடல் ஓர் உடையை போன்றதே என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே உடைமாற்றத்துக்காக கவலைப்படுவது ஏன்? நித்தியமான ஆத்மாவுடன் ஒப்பிடுகையில் ஜட உலகுக்கு உண்மை வாழ்வு இல்லை. இந்த இந்த சட்டைக்காக நம்ம கவலைப்பட வேணாம். அந்த ஆத்மா கூட இந்த ஜட உடலை இந்த இதை ஒப்பிடக்கூடாது. ஆத்மா தான் அழிவில்லாதது, ஜட உடலுக்கு உண்மையான வாழ்வுங்கிறதே கிடையாது. இது ஒரு கனவு போன்றது. கனவில் நாம் வானில் பறப்பதாகவோ மன்னர் போல தேரில் அமர்ந்திருப்பதாகவோ காணலாம். ஆனால் விழி தெளிந்த உடனேயே நாம் வானிலும் இல்லை, தேரில் அமர்ந்திருக்கவும் இல்லை என்பதை அறிவோம். ஜட உடலின் நிலையில்லா தன்மையை ஆதாரமாக கொண்டு வேத அறிவு தன்னுணர்வை ஊக்குவிக்கின்றது. இது எல்லாமே கனவு போலதான் எல்லாமே தோன்றி மறையும். அதனால நீ பிறப்பு இறப்பை பத்தி கவலையப்படாத. இது ஒரு கனவு உலகம் மாதிரி தான் உனக்கு இருக்கும். நம்ம அடுத்து விழிச்ச உடனே, நம்ம ஒரு ஆன்மீக நிலைக்கு வந்த உடனே அந்த விழிப்புணர்வுங்கிறது நம்ம ஆன்மீகத்தை உணர்றது. உடல் வேறு ஆத்மா வேறுங்கிற அந்த விழிப்புணர்வு வர்றதுதான் நம்ம விழித்து எந்திரிக்கிறது. அது நாம் வானிலும் இல்லை தேரிலும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறோம். ஜட உடலின் நிலையில்லா தன்மையை ஆதாரமாக கொண்டு வேத அறிவு தன்னுணர்வை ஊக்குவிக்கின்றது. எனவே ஒருவன் ஆத்மா இருப்பதை நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி எந்த சூழ்நிலையிலும் உடல் அழிவிற்காக கவலைப்பட காரணம் இல்லை. சிலர் ஆத்மாவை இருக்குன்றாங்க, நம்ம இருக்குன்னு சொல்றோம். கிருஷ்ண உணர்வுக்கு வந்தவங்க இஸ்கான் தயவுல நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். ஆனா அதை ஒத்துக்கிட்டவங்களும் சரி ஒத்துக்காட்டியும் சரி இந்த இறப்பை சந்திக்க போவது உறுதிதான். அதனால நீ கவலைப்படாதன்னு சொல்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்படி இருந்தாலும் கவலைப்படுறதுக்கு ஒரு அவசியம் இல்ல. தேங்க்யூ மாதாஜி. நம்பலைனாலும் சரியா. அவங்களுக்கு இன்னும் அட்வான்டேஜ் இல்லையா, நீங்க என்ன 1 to 6 சாப்டர் எடுக்கிறீங்க இல்லையா, இது நல்லாவே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி எடுத்துட்டீங்க இல்லையா, இல்ல எடுக்கிறீங்க? இப்பதாங்க மாதாஜி, நேத்து 2.26 முடிஞ்சிருக்குங்க மாதாஜி. வெரி நைஸ். 9th சாப்டர் வரைக்கும் எடுக்க சொல்லிட்டாங்க மாதாஜி. வெரி குட் வெரி குட். அப்ப 2 டீச்சர்ஸ் தான். 2 டீச்சர்ஸ் மாதாஜி. இப்போ மதியத்துல டீச்சர் இல்லாததுனால ஒரு டீச்சர் அங்க ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க மாதாஜி. வெரி குட் வெரி குட். நல்ல ரீச் பண்ணாதான். அதனால தான் பக்தி சாஸ்திரியில எந்த கொடுக்குறோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு கான்ஃபிடன்ஸ் வரும். ஏன்னா இதெல்லாம் படிக்கும் போது இன்னொரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸ்லோகம் எல்லாம் படிப்போம், அப்புறம் நம்ம ப்ரீச் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. அப்ப என்ன இன்னும் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாகும். நமக்கு ப்ரீச் பண்ணும்போது என்ன இன்னும் நம்ம புத்தி தான் வளரும். நான் என்னோட அனுபவம் சொல்றேன். கிட்ஸ் கிளாஸ்க்கு தான் எடுத்திருக்கேன். முதல்ல பயமா தான் இருந்தது. அப்புறம் பார்த்தேன்னா கிட்ஸ் கிளாஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு எந்த பயம்னா, நான் டீச்சிங் ப்ரொஃபஷனலே இருக்கலையே, அதனால எனக்கு பயம். அப்புறம் பார்த்தேன் இவ்வளவு எனக்கு நாலேஜ் இன்க்ரீஸ் ஆயிடுது. அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஸ்லோகம் வர ஆரம்பிச்சு கொடுத்து ஒரு பகவத்கீதைனா என்னன்னு புரிதல் எப்படி வந்ததுன்னா ப்ரீச் பண்ணப்பதான். யாருக்கு பெரிய கிளாஸ்க்குலாம் எடுக்கவே இல்லை, கிட்ஸ் கிளாஸ்க்கு தான் நிறைய வருஷமா எடுத்தேன் நான். அதனால அட்வான்டேஜ். எல்லாருமே அந்த முயற்சி எடுங்க. எப்பெல்லாம் ப்ரீச்சிங் கூப்பிடுறாங்களோ உங்ககிட்ட, ஆனா ஆஃப்கோர்ஸ் சிஸ்டம் இருக்கணும். ஒரு லேப்டாப்போ ஒரு இது இருந்ததுனாக்கா தாராளமா எடுங்க. அப்பதான் நமக்கு இந்த இதெல்லாமே இன்னும் நன்னா புரியும். ஹரே கிருஷ்ணா. இந்திராணி மாதாஜி படிங்க. ஆச்சரியம். இதுதான் ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங் ஸ்லோகா. இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. படிங்க. ஆச்சரியவத் பஷ்யதி கஷ்டித் ஏனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யக ஆச்சரியவத் தைனம் அன்யக நோதி சுத்வாப்யேனம் வேதன வேதன கைவ கஷ்டே. ஆச்சரியம். மாதாஜி தெரியலையா? இல்ல மாதாஜி, புக்ல படிக்கிற மாதிரி. புக்க பார்த்து படிங்க. ஆச்சரியமானதாக பஷ்யதி காண்கின்றனர். சிலர் ஏனம் இந்த ஆத்மாவை ஆச்சரியமானதாக வததி பேசுகின்றனர். இவ்வாறு ஏவ நிச்சயமாக மேலும் அந்நிய ஆச்சரியவர் அது போலவே ஆச்சரியமானதாக மேலும் ஏனம் இந்த ஆத்மாவை அந்நிய சிலர் சுனோதி கேட்கின்றனர். சுத்வா இன்னும் ஏனம் வேத அறிபவர் நான் ஒருபோதும் இல்லை மேலும் ஏவ நிச்சயமாக கற்பித்தவர் மேல் பொருளையும்
மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீ வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதா ஆசிரியருக்கு ஜெய். சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர். வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். கீதோபனிஷத் பெரும்பாலும் உபனிஷதங்களை அடிப்படையாக கொண்டிருக்கின்றதால் இதே கருத்தை கட உபனிஷத்திலும் காண்பதில் அர்த்தமில்லை. சவணயாபி பகுபே சோனத்ய சுபந்தோபி பகோயம் நவித்யு ஆச்சர்யோ பக்தா குஷலோஸ்ய லப்தா ஆச்சர்யோஸ்ய ஜாதா குல குஷலானுஷிஷ்ட. மிகப்பெரிய மிருகத்தின் உடலுக்குள்ளும் மிகப்பெரிய ஆலமரத்தின் உடலுக்குள்ளும் கோடிக்கணக்கான இணைந்து ஒரு அங்கள் இடத்தையே அடைக்கக்கூடிய நுண்கிருமிகளின் உடலுக்குள்ளும் அணு ஆத்மா உள்ளது என்பது உண்மை. நிச்சயமாக மிகவும் ஆச்சரியப்படுகிறார்கள். அண்டத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மாவிற்கு பாடகக்கூடிய பெரும் அதிகாரியால் விளக்கப்பட்டிருந்தாலும் கூட கூறிய அறிவற்றவர்களாலும் மனிதர்களாலும் தனி அணுபுரியான ஆத்மாவின் வினோதங்களை புரிந்துகொள்ள முடியாது. மிகப்பெரிய உடலுக்குள்ளும் மிகப்பெரிய ஆலமரத்தின் உடலுக்குள்ளும் எல்லாத்துக்குள்ளுமே இருக்கிறது ஒரே அந்த அணு ஆத்மா தான். அது வந்து என்ன சைஸ் பெரிய மரமானாலும் சரி, பெரிய மிருகமானாலும் சரி, அணு வந்து ஒரே சைஸ் தான் அப்படின்னு சொல்றதுனால வந்து ஆச்சரியமானது. அண்டத்தின் முதல் உருவாளர் பிரம்மாவிற்கே பாடகருக்கு எப்போதும் அதிகாரியால் தனி அணுபொறியான ஆத்மாவின் முடியாது. அந்த ஆத்மாவை பற்றி ஒரு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. பௌதிக கருத்துக்களில் மயங்கி இருப்பதால் இக்கால மக்கள் பலருக்கும் நுண்ணியமான ஒரு பொருள் எவ்வாறு மிகச்சிறந்ததாக அளவில் சிறியதாக இருக்கும் என்பது கற்பனை பார்க்கிறது. இந்த காலத்துல எல்லாமே மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்காங்க, பௌத்திகத்தில் எல்லாம் கற்பனை. இந்த மாதிரி உண்மை எழுத்துன்னு அவங்களால நம்ப முடியாது. எனவே ஆத்மா என்ன உண்மையை அதன் நிலையிலோ விவரிக்கப்படும் விதத்திலோ மக்கள் மிக வினோதமாக காண்கிறார். அதனாலதான் ஆத்மா என்ற சொல்லும் போது அவங்களுக்கு அதிசயமா வினோதமா பார்ப்பாங்க. தன்னை உணராமல் செயலாக்கப்படும் அனைத்து செயல்கள் வாழ்க்கை போராட்டம் இறுதியும் தோற்கடிக்கப்படுவதும் பௌதிக சக்தியால் மண்மயக்கப்பட்ட மக்கள் புலனுணர்ச்சி பெறுவதற்காக காரணத்தால் தன்னை உணர்ந்து கொள்வதற்கான வினாக்கள் போதிய நேரம் வராங்க. இதெல்லாம் சொல்லி அவங்களுக்கு ஏற்காம அவங்களுக்கு பௌதிக உலகில இருக்கிறதுனால இந்த உண்மைகள் எல்லாம் அவங்களுக்கு புரியறதே இல்லை. புலனுணர்ச்சி அந்த வேர்ல்ட்லி அந்த மக்களுக்கு தான் அவங்களுக்கு அந்த ஆத்மாவை பற்றிய பௌதிக தீர்வு காண முடியும் என்ற கருத்தில் இருக்கவில்லை. ஆத்மாவை தகுதியா வைக்கணும், ஆத்மா பராமரிக்கணும் சொல்லி அதனால நம்ம வந்து பௌதிகத்தை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. கொஞ்சம் இந்த மொபைல் பக்கத்துல வாங்க மாதாஜி, கொஞ்சம் வாய்ஸ் கம்மியாயிட்டே வருது உங்களோட வாய்ஸ். ஓகே மாதாஜி. ஆத்மாவை பற்றி கேட்பது விருப்பமுடைய சிலர் சத்சங்கங்களுக்கு சென்று உபன்யாசங்களை கேட்டாலும் கூட அறியாமை காரணத்தால் அணு ஆத்மாவும் பரமாத்மா ஒன்றே, அளவில் வேறு கற்றுக் கொள்ளாமல் என்று ஏற்றுக்கொள்ளும்படி தவறாக வழிகாட்டப்படுகிறது. ஆத்மா பற்றி கேட்பது விருப்பமுடைய சார் சரி, அப்படியே ஆத்மா பற்றி சில சத்சங்கத்துல போய் கேட்டாலும் கூட அவங்க வந்து அணு ஆத்மாவும் பரமாத்மா ஒண்ணுன்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு தவறாக அணு ஆத்மா வேற பரமாத்மா வேற அப்படின்றது அவங்களுக்கு புரியல, முடியாது. பரமாத்மா மற்றும் அணு ஆத்மாவின் நிலையை அவர்களுக்கு செயல்கள் மற்றும் உறவுகள் அவர்களை பற்றி முக்கியம் மற்றும் விவரங்களை சரியாக தெரிந்துள்ள ஒரு மனிதரை காண்பது மிக கடினமாகும். நமக்கு குருமா இருந்து இதெல்லாம் பற்றி ஒழுங்கா சொல்லி புரிய வைக்கிறதுக்கு சரியான ஒரு வழிகாட்டி காண்பது மிகவும் சிரமமானது. மேலும் ஆத்ம ஞானத்தின் மூலம் முழு பலனை அடைந்து அதன் நிலையை பல கோணங்களில் இருந்து விளக்கக்கூடிய மனிதரை காண்பது அதைவிடவும் கடினம். ஆத்ம ஞானத்தின் மூலம் முழு பலனை அடைந்து அதன் நிலையை பல கோணங்களை கொடுக்கும். ஆத்ம ஞானம்னா அந்த நம்ம ஆத்மாவை அனுபவத்துக்கு தெரிஞ்சுக்கிறது.
அவங்க உலகத்துக்கு அந்த சொல்லி எடுத்து சொல்றதுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி குருவை பார்க்கறது ரொம்ப கஷ்டம் மற்ற ஆத்மா பற்றி தத்துவத்தை எவ்வாறேனும் ஒருவனால் அறிந்து கொள்ள முடிந்தால் ஒரு வாழ்க்கை வெற்றி அடைஞ்சது என்னலாம் அப்படியே அதை தெரிஞ்சுட்டாங்கன்னா வெற்றி அறிந்தார். ஆத்மா பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு மிக எளிய வழிமுறை மற்ற கொள்கைகள் மூலத்திற்கு செல்லாமல் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் மாதாஜி. அருமையா சொல்றாங்க, ஆனா சுத்தமா கேட்கலங்க மாதாஜி. ரொம்ப கம்மியா கேட்டுட்டே வருது. மொபைல் பக்கத்துல கேக்குறது. படிங்க படிங்க. படிங்க படிங்க. எளிய வழிமுறை மற்ற கொள்கை விலகி செல்லாமல் மாபெரும் அதிகாரம் பெற்ற பகவான். ஆமா, ஆத்மா பற்றி விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு சுலபமான வழி வந்து கிருஷ்ணால் விலகி செல்லப்பட்ட பகவத்கீதை கூற்றுக்களை ஏற்று அவைகளை நன்றாக ஒரு குருவின் மூலமாக கற்று அதை தெளிந்து கொண்டால் அந்த ஆத்மாவை கொள்ளலாம். ஆனால் கிருஷ்ணரை பொருத்தமான மோகனத்தை இப்பிறவிலோ முற்பிறவிலோ வெறும் தியானம் ஆமா அதுதான் இந்த மாதிரி கிருஷ்ணால வந்து சேர்ந்து கிருஷ்ண பற்றி தெரிஞ்சுட்டு முற்பிறவி நம்ம யாராவது தியானமோ அல்லது அவங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டாங்க இந்த கிடைக்கணும். கிருஷ்ணரை உள்ளவாறு புரிந்து கொள்ள முடியும். வேற எவ்வழியும் சாத்தியமல்ல. கிருஷ்ணா பழைய கிருஷ்ணன் மொழி ஆன்மீகம் அந்த மூணு கடவுளை கர்நாடு எப்படி என்ன ஆத்மா என்ன பரமாத்மா ஜீவாத்மா நல்ல ஃபாலோ பண்ணி அந்த கீதை படிச்சாதான் எல்லாருக்கும் வெரி நைஸ் மாதாஜி. ஒரு சென்டென்ஸா நீங்க பிரிச்சு சொன்னாலும் உங்களுக்கு எங்களுக்கு கேட்க வந்து கிளியரா கேட்கல. சோ நீங்க வந்து மொபைலையோ பக்கத்துல வச்சு சொன்னா அடுத்த டைம் கரெக்டா சொல்லுங்க. கரெக்டா சொல்லுங்க. சொன்னது கரெக்டா சொன்னால் எங்களுக்கு கேட்கறது கம்மியா இருந்தது. ஓகே, நெக்ஸ்ட் யாரு? சாஸ்வத மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிமா. ஸ்லோகம் 30. தேஹி நித்யம் அவத்யோ அயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி ந த்வம் சோச்சித்தும் அர்ஹசி. தேஹி மொழிபெயர்ப்பு. தேஹி பௌதீக உடலின் உரிமையாளன், நித்தியம் நித்தியமாக, அவத்தியக கொல்லப்பட முடியாதவன், அயம் இவ்வாத்மா, தேஹே உடலில், சர்வசிய எல்லாரது, பரதகுல தோன்றலே, தஸ்மாத் எனவே, சர்வாணி எல்லா, பூதானி பிறந்த உயிர்வாழிகள், ந ஒருபோதும் இல்லை, துவம் நீ, சோச்சித்தும் கவலைப்பட, அர்ஹசி தகுதி. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். பரதகுல தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. பொருளுரை. அழிவற்ற ஆத்மாவை பற்றிய விளக்கத்தை இத்துடன் முடிக்கின்றார் பகவான். அழிவற்ற ஆத்மாவை பலவிதமாக விளக்கியதன் மூலம் உடல் தற்காலிகமானதென்றும் ஆத்மா நித்தியமானதென்றும் பகவான் கிருஷ்ணர் நிலைநிறுத்தியுள்ளார். எனவே தனது பாட்டனாரும் ஆசிரியரும் பீஷ்மரும் துரோணரும் போரில் இறந்து விடுவார்கள் என்ற பயத்தினால் சத்திரியனான அர்ஜுனன் தனது கடமையை புறக்கணிக்க கூடாது. ஆத்மா என்று ஒரு பொருள் இல்லை என்றோ, ரசாயன பொருட்களை கலப்பதன் விளைவாக ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில், முதிர்ச்சி பெற்ற சூழ்நிலையில் உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன என்றோ வீணாக கற்பனை செய்து கொண்டிராமல், ஸ்ரீ கிருஷ்ணரின் அதிகாரத்தன்மையை ஏற்று ஜட உடலிலிருந்து வேறுபட்டதான ஆத்மா என ஒன்றிருப்பதை நம்ப வேண்டும். ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. அதே சமயம் போரின் சமயத்தில் வன்முறைக்கான தேவை இருப்பதால் அது மறுக்கப்படுவதும் இல்லை. எனினும் அத்தேவையானது கடவுளின் அனுமதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது. மனம் போன போக்கில் செயலாற்றக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வந்து கிளியரா இது வரைக்கும் பகவான் வந்து உடல் வேற ஆத்மா வேற, ஆத்மாக்கு அழிவில்லை அப்படிங்கிறத பல விளக்கத்தோட வந்து சொல்றாரு. அதே மாதிரி
இதனால அர்ஜுனன் வந்து தனது பாட்டனாரும் ஆசிரியரும் இறந்துருவாங்கன்னு கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆத்மான்னு ஒரு பொருள் இல்லை அப்படிங்கிற கருத்தோ இல்ல ரசாயன பொருட்கள் கலப்பதுனால ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில முதிர்ச்சி பெற்ற சூழ்நிலையில தான் உயிருக்கான அறிகுறிகள் வந்தது அப்படிங்கிற வீணான கற்பனையெல்லாம் செய்யாம கிருஷ்ணரோட இந்த அதிகாரத்தன்மையை ஏற்று இந்த பகவத்கீதையில இருக்க கருத்துக்களை ஏற்று ஜட உலகிலிருந்து வேறுபட்டதான ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நம்பணும் அப்படிங்கிறாங்க. ஆத்மா வந்து நித்தியமானது அப்படிங்கிற போதிலும் அதுக்காக நம்ம வந்து வன்முறையை வந்து கையாளக்கூடாது. அதே சமயம் போர் அப்படின்னு வந்தா அங்க வந்து கண்டிப்பா வன்முறை வேணும். ஏன்னா போரோட தர்மம் அதுதான். அப்படிங்கும்போது அந்த தர்மத்தை புறக்கணிச்சு நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ அதனால தேவையா அந்த வன்முறை வந்து வேணும் அப்படின்னாலுமே அது வந்து கடவுளின் அனுமதி கொண்டுதான் அது வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. ஏன்னா இங்க போர் வந்து கிருஷ்ணரோட அனுமதியோடு தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதனால மனம் போன போக்குல நம்ம கடமையை செயலை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகே மாதாஜி. ஸ்வதர்மம் அபிச்சாவேஷ்ய விகம்பிதும் அர்ஹசி தர்ம்யாத்தி யுத்தா ஸ்ரேயோ அன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. ஸ்வதர்மம் ஒருவனுக்குரிய சுய தர்மங்கள் அபி கூச்ச அவற்றையும் அவேக்ஷிய எண்ணி ந என்றுமில்லை விகம்பிதும் தயங்க அர்ஹசி உனக்கு தகுதி தர்மியாத் தர்மத்திற்காக ஹி நிச்சயமாக யுத்தாத் போரிடுதலை காட்டிலும் ஸ்ரேயக சிறந்த கடமை அந்யத் வேறேதும் சத்ரியஸ்ய சத்திரியனுக்கு ந இல்லை வித்தியதே இருப்பது. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைகளுக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கில்லை. எனவே தயங்க தேவையில்லை. பொருளுரை. சமுதாய அமைப்பின் 4 பிரிவுகளில் சிறப்பான நிர்வாகத்திற்காக இருக்கக்கூடிய 2ஆம் பிரிவினர் சத்திரியர் என்று அழைக்கப்படுகின்றனர். சத் என்றால் தீங்கு என்றும் திராயத்தே என்றால் பாதுகாப்பளிப்பது என்றும் பொருள். தீங்கிலிருந்து பாதுகாப்பளிப்பவர் சத்திரியர் என்று அழைக்கப்படுகின்றனர். சத்திரியர்கள் காடுகளில் வேட்டையாடுவதற்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றனர். சத்திரியன் காட்டிற்கு சென்று புலியிடம் நேருக்கு நேர் சவால் விட்டு தனது கத்தியை கொண்டு அதனுடன் சண்டையிடுவான். புலி கொல்லப்பட்டவுடன் அரச மரியாதையுடன் அஃது அடக்கம் செய்யப்படும். ஜெய்ப்பூர் அரச வம்சத்தினரால் இவ்வழக்கம் இன்றும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சவால் விட்டு கொலை புரிவதில் சத்திரியர்களுக்கு விசேஷ பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஏனெனில் தர்மத்தின் அடிப்படையிலான போர் சில நேரங்களில் அவசியமாகிறது. எனவே சந்நியாசம் என்று அழைக்கப்படும் துறவு வாழ்வை நேரடியாக ஏற்றுக்கொள்வது சத்திரியனுக்கு உரியதன்று. அரசியலில் அகிம்சை என்பது ஒரு தந்திரமே ஒழிய கொள்கையோ உண்மை நியதியோ ஆக முடியாது. அறநெறி நூல்களில் மாதாஜி இதுவரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுவாங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. சமுதாய அமைப்பை வந்து 4 வகையா பிரிச்சிருக்காங்க. அதுல 2வது வகைதான் சத்திரியர்னு அழைக்கிறாங்க. சத்துனா தீங்கு, திரையத்தேனா பாதுகாப்பளிப்பவர். அப்ப தீங்குல இருந்து பாதுகாப்பளிப்பவங்க தான் சத்திரியர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து இந்த புலியோட சண்டையிடுறது அந்த மாதிரி அந்த புலியை கொன்னப்புறமேல அரச மரியாதையோட அதை அடக்கம் செய்யறது இது போன்ற பயிற்சிகள்லாம் கொடுக்கப்படுறாங்க. இப்பயும் ஜெய்ப்பூர் அரச வம்சத்தினால இது வந்து அனுஷ்டிக்கப்படுது. சவால் விட்டு கொலை புரிதலும் வந்து சத்திரியரோட விசேஷ பயிற்சி அளிக்கப்படுது. ஏன்னா தர்மத்தின் அடிப்படையில நடக்கிற போர்ல சில நேரங்கள்ல இந்த மாதிரி சண்டை அவசியமாகுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சந்நியாசம் அப்படின்னு நினைக்கிற துறவு வாழ்வு வந்து சத்திரியன் அப்படிங்கிறவன் நேரடியா ஏற்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அரசியல்ல அகிம்சை அப்படிங்கிறது ஒரு தந்திரமும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தானோ வழிய அதையும் வந்து கொள்கையா வந்து வச்சுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அறநெறி நூல்களில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. ஆகவே ஷூமிதோ அந்யோயம் ஜிகாம் சந்தோ மஹீக்ஷிதஹ யுத்தமானா பரம் சக்தியா ஸ்வர்க்கம் யாந்திய யக்ஞேஷு பசவோ பிரஹ்மன் சன்யந்தே சததம் த்விஜைஹ சம்ஸ்கிருதா கில மந்த்ரைஷ்ச தே அபி ஸ்வர்க்கம் அவாப்னுவான். யாகத்தில் விலங்குகளை பலியிடும் அந்தணன் ஸ்வர்கலோகங்களை அடைவது போல சத்திரியனானவன் தன் மீது பொறாமை கொண்ட மன்னனை எதிர்த்து போர் புரிவதால் மரணத்திற்கு பின் ஸ்வர்கலோகங்களை அடையும் தகுதியை பெறுகிறான். எனவே யாகத்தில் மிருகங்களை கொல்வதோ அறநீதிப்படி போர்க்களத்தில் கொலை புரிவதோ வன்முறையாக கருதப்படாது. ஏனெனில் இச்செயல்களில் அறக்கொள்கைகளால் எல்லாரும் நன்மையை அடைகின்றனர். ஓர் இனத்திலிருந்து மற்றொரு இனத்திற்கு படிப்படியாக செல்லாமல்
யாகத்தில் பலியிடப்படும் மிருகம் உடனேயே மனித பிறவியை அடைகின்றது. அதனை பலியிடும் அந்தணரும் மேலுலகங்களை அடைகின்றனர். அதுபோல போர்க்களத்தில் உயிரை விடும் சத்திரியனும் மேலுலகங்களை அடைகின்றனர். இதுல என்ன சொல்றாங்கன்னா, யாகத்துல விலங்குகளை பலியிடுற அந்தணனும் பிராமணனும் அதே மாதிரி போர்க்களத்துல தன்னை எதிரி மன்னனை கொலை செய்யற சத்திரியன் 2 பேருமே வந்து ஸ்வர்கலோகத்துல வந்து இடம் கிடைக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா யாகத்தில மிருகத்தை கொல்றதோ இல்ல போர்க்களத்துல கொலை செய்வதோ வந்து அறநீதியின் படிதான் நடக்குது. இந்த யாகத்துல பலியிடுற மிருகம் வந்து படிப்படியா அடுத்தடுத்த பிறவின்னு இல்லாம ஸ்ட்ரெயிட்டா வந்து மனித பிறவிக்கு போயிருது. அப்படிங்கும்போது அதனை பலியிடுற அந்தணனும் வந்து மேலுலகத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா அந்த மிருகத்துக்கு அவங்க நல்லதுதான் செஞ்சிருக்காங்க. பக்தி செய்யறதுக்கு மனித உடல் அடையறதுக்காக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போர்க்களத்துல உயிரை விட சத்திரியனும் வந்து மேல்லோகத்துக்கு தான் போறாங்க. ஏன்னா அறநெறியின் படிதான் அவங்க வந்து கொலை செய்யப்படுறாங்க. 20 கடமைகள் ஸ்வதர்மங்கள் இருக்கின்றன. முக்தி அடையாதவன் தான் பெற்றுள்ள உடலை சார்ந்த கடமைகளை அறக்கொள்கைகளின் அடிப்படையில் முக்தி பெறுவதற்காக செயலாற்ற வேண்டும். முக்தி பெற்றவன் அவனது ஸ்வதர்மம் கடமை உடல் சார்ந்த வாழ்வை அடிப்படையாக கொள்ளாமல் ஆன்மீகமாக மாறிவிடுகின்றது. உடல் சார்ந்த வாழ்வில் அந்தணருக்கும் சத்திரியனுக்கும் சில குறிப்பிட்ட கடமைகள் உள்ளன. அவை தவிர்க்க முடியாதவை. ஸ்வதர்ம என்பது கடவுளால் விதிக்கப்படுவதாகும். இது 4ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்படும். உடலின் தளத்தில் ஒருவனது ஸ்வதர்மம் வர்ணாசிரம தர்மம் மனிதனின் ஆன்மீக அறிவுக்கான படிக்கல் என்று அறியப்படுகிறது. மனித கலாச்சாரம் வர்ணாசிரம தர்மத்திலிருந்துதான் அவருடைய உடலின் இயற்கையை பொறுத்த கடமைகளிலிருந்துதான் தொடங்குகிறது. எந்த துறையாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் வழிகாட்டுதலின்படி தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவன் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். இதுல என்ன சொல்றாங்கன்னா 20 கடமைகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸ்வதர்மம் அதுல முக்தி அடைந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா தன்னோட உடல் சார்ந்த கடமைகளை வந்து முக்தி பெறுவதற்காக வேலை செய்யறாங்க. தன்னோட உடலை வந்து முக்திக்கான வழியில செயலாற்றுறதுக்காக உபயோகப்படுத்திக்கிறாங்க. முக்தி பெற்ற பின் அவனது ஸ்வதர்மம் உடல் சார்ந்த வாழ்வை அடிப்படையாக கொள்ளாமல் ஆன்மீகமா மாறிடுது. அதே மாதிரி உடல் சார்ந்த வாழ்வுக்கு அந்தணருக்கும் சத்திரியனுக்கும் சில குறிப்பிட்ட கடமைகள் இருக்கு. அதை வந்து தவிர்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஸ்வதர்மம் அப்படிங்கிறது கடவுளால விதிக்கப்பட்ட அந்தந்த உடலுக்கு என்னென்ன கடமை அப்படிங்கிறது வந்து கடவுளால விதிக்கப்பட்டிருக்கு. இது 4ஆம் அத்தியாயத்துல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா மனிதனோட கலாச்சாரம் வந்து வர்ணாசிரம தர்மத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. அத முன்னாடி சொன்ன மாதிரி அவங்கவுங்க உடலுக்கு ஏற்ற கடமையில இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ எந்த துறையா இருந்தாலும் உயரதிகாரி வந்து என்ன வழிகாட்டுதல் சொல்லியிருக்காங்களோ அதுக்குரிய கடமைகளை வந்து கண்டிப்பா நிறைவேற்றுறது மூலமாக ஒருவரோட வாழ்வு வந்து உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபுஜி படிக்கிறாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் 32. சத்ருச்சயா சோபவன்னம் யத்ருச்சயா சத்ருச்சயா சோபவன்னம் ஸ்வர்க இத்வாரம் அபாவ்ருதம் சூகின சத்ரியா பார்த லபந்தே யுத்தம் ஈஸ்ருஷம் யத்ருச்சயா தானாகவே ச மேலும் உபபன்னம் வந்த ஸ்வர்க்கத்தின் இத்வாரம் துவாரம் வாயில் அபாவிருதம் திறந்து கிடக்கும் சுகின மிக்க மகிழும் சத்திரிய அரச குலத்தோர் பார்த பிரிதாவின் மகனே லபந்தே பெறுகின்றனர் யுத்தம் போர் ஈஸ்ருஷம் இது போன்ற மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். பார்த்தனே வலிய வரும் போர் வாய்ப்புகள் சொர்க்கலோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். பொருளுரை. இப்போரில் நான் நன்மை ஏதும் காணவில்லை. இது நிரந்தரமாக நரகத்தில் வசிப்பதற்கு வழிவகுக்கும் என்று கூறிய அர்ஜுனனின் மனப்பான்மையை உலகின் பரம குருவான பகவான் கிருஷ்ணர் கண்டிக்கின்றார். அர்ஜுனனின் இதுபோன்ற வார்த்தைகள் அறியாமையின் காரணமாக எழுந்தவை. தனக்குரிய கடமையை ஆற்ற வேண்டிய நேரத்தில் அகிம்சையை கடைபிடிக்க விரும்பினான் அர்ஜுனன். போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் சத்திரியன் அகிம்சையை கடைபிடிக்கப் போவதாக கூறினால் அது முட்டாள்களின் கொள்கையாகும். வியாசதேவரின் தந்தையும் பெரும் முடிவருமான பராசரரால் இயற்றப்பட்ட பராசர ஸ்மிருதி என்னும் அற நியமத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. சத்ரியோ ஹி பிரஜா ரக்ஷன் சஸ்திரபாணி பிரதண்டயன் நிச்சித்ய
பரஷயன் யாதி ஷதீம் ஷிதம் தர்மேண பாலயது. தர்மேண பாலயே. எல்லா விதமான துயரங்களிலிருந்தும் குடிமக்களை காப்பது சத்திரியனின் கடமை என்பதால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக சில சமயங்களில் அவன் வன்முறையை கையாள வேண்டும். பொறாமை எண்ணம் கொண்ட மன்னர்களின் படைவீரர்களை வென்று உலகம் முழுக்க தர்மத்தின் அடிப்படையில் அவன் ஆட்சி செலுத்த வேண்டும். எப்படி பார்த்தாலும் சண்டையிலிருந்து விலக அர்ஜுனனுக்கு காரணம் ஏதும் இல்லை. தனது எதிரிகளை வென்றால் அரசை அனுபவிப்பான். போரில் இறந்தாலோ அவனுக்காக திறந்திருக்கும் கதவுகளின் மூலம் மேலுலகில் பிரவேசிப்பான். எந்த விதத்தில் பார்த்தாலும் போரிடுதல் அவனுக்கு நன்மையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா மாதாஜி, சத்திரியன் தன்னுடைய கடமையிலிருந்து தவறக்கூடாது. அதாவது அந்த தர்மத்தை காக்கிறதுக்காக அவன் கண்டிப்பா சண்டையிட்டாகணும். இதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தன்னுடைய நிலையை விட்டு இதுக்கு சந்நியாசம் வாங்குற நிலைக்கு அவன் மனப்பான்மையா இருக்குது. அப்ப அந்த உலகின் பரமகுருவான பகவான் கிருஷ்ணர் இதை பத்தி தெளிவா கண்டிச்சு சொல்லும் போது நம்ம சத்திரியன் அகிம்சை கடைபிடிப்பு அது முட்டாள்களுடைய கொள்கையா இருக்கும். இதை நம்ம என்ன தர்மத்தை காக்கிறதுக்காகத்தான் நம்ம போரிடுறோம் அப்படிங்கிறத எடுத்து கூறுறாருங்க. இந்த வியாசதேவரன் முனிவரான பராசரலையும் அதை பத்தி இது தெளிவா கொடுத்துருக்காங்க. அதாவது குடிமக்களிலிருந்து துயரங்கள்ல குடிமக்களை காப்பதுதான் சத்திரியன் கடமைங்கும் போது அந்த சட்ட ஒழுங்கை காப்பாத்துறதுக்காக சில சமயம் அவங்க வன்முறையை கையாள வேணும். அதுல சில சமயம் அது சண்டை போட்டு நம்ம மற்றவங்களை கொல்லப்பட வேண்டிய விஷயங்களும் இருக்கும். ஆனா இந்த இது சண்டையில அவங்களே இறந்தா கூட அவங்களுக்கு மேல உலகம் காத்திருக்குது, அவங்களுக்கு அந்த கதவு திறந்திருக்குது. அப்படி சண்டை போட்டு ஜெயிச்சிட்டாலும் கூட அவங்களுக்கு அரசாங்கமும் நல்ல அரச அனுபவிக்கலாங்க. அதை பத்தி இதை சொல்றாங்க மாதாஜி. இன்னொன்னு படிக்கணுமா? படிக்கிறடா புரியுமா? படிக்கிறடா? வேற யாரும் இல்ல? இல்லைங்க, இதை படிச்சுக்கோங்க. 33 அந்த படிக்கணுமா மாதாஜி? அத்தச்சைத்வம் இமாம். அத்தச்சேத்வம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. அத்தஹ எனவே, சேத் எனில், தொம் நீ, இமம் இந்த, தர்மியம் அறக்கடமை, சங்கிராமம் போரிடுதல், ந இல்லை எனில், கரிஷ்யசி செய்ய, தத பின், ஸ்வதர்மம் உனது தர்மம், கீர்த்திம் புகழ், ச மேலும், ஹித்வா இழத்தல், பாபம் பாப விளைவு, அவாப்சி அடைவாய். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கிய ஸ்ரீ பக்தி வேதாந்த சுவாமி சில பிரபுபாதர் அவர்களுக்கு ஜெய். எனவே போரிடுதல் எனும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாப விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் எனும் புகழையும் இழப்பாய். பொருளுரை. அர்ஜுனன் ஒரு புகழ்பெற்ற அர்ஜுனன் ஒரு புகழ்பெற்ற போர் வீரன். சிவபெருமான் உள்ளிட்ட பல தேவர்களுடன் சண்டையிட்டு பெரும் புகழ் பெற்றிருந்தான். வேடனின் உடையில் தோன்றிய சிவபெருமானுடன் போரிட்டு அவரை தோற்கடித்து மகிழ்வுறச் செய்ததால் பாசுபத அஸ்திரம் எனும் அஸ்திரத்தை பரிசாக பெற்றிருந்தான். அவன் ஒரு சிறந்த போர் வீரன் என்பதை எல்லோரும் அறிவர். துரோணாச்சாரியாரும் அவனுக்கு வரமளித்து ஆசிரியரையும் கொல்லக்கூடிய சிறப்பான ஆயுதத்தை பரிசீலித்திருந்தார். தனது தந்தையான சொர்க்க மன்னன் இந்திரன் உட்பட பல அதிகாரிகளிடமிருந்தும் அவன் தனது போர் திறனுக்கான தகுதி சான்றுகளை பெற்றிருந்தான். ஆனால் அவன் போரை புறக்கணித்தால் தனது கடமையிலிருந்து தவறுவது மட்டுமன்றி தனது புகழையும் நற்பெயரையும் இழந்து நரகத்திற்கு செல்ல தயாராவான். வேறு விதமாக சொன்னால், போரிலிருந்து பின்வாங்குவதால் அவன் நரகத்தை அடைவான், போர் புரிவதால் அல்ல. என்ன புரிஞ்சுட்டால் பிரபுஜி? இதுல மாதாஜி, இது அர்ஜுனோட புகழ மாத்திரம் பகவான் முதல்ல எடுத்து சொல்றார். அவன் ஒரு போர்வீர பெற்ற வீரன். சிவபெருமானும் பார்வதியும் வேடர்கள் ரூபத்துல வரப்போ அந்த பந்திக்காக சண்டை போட்டு ஜெயிச்சதுனால பாசுபத அஸ்திரம் கிடைச்சது. அதே மாதிரி இந்திரன் சொர்க்க மன்னன்னா ஒரு பிள்ளைகளுமே அங்க தேவர்களுடைய இதுலதான் பிறக்கிறாவா, அவளோட ஐதியத்துலாம் பிறக்கிறா. இந்த மாதிரி பலர்கிட்டையும் வாங்கியிருக்கான். இதுவும் இல்லாம துரோணாச்சாரியர் இவனை பாராட்டி
ஆசிரியர்களே கொல்லக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு பவர் வாய்ந்த ஒரு அஸ்திரத்தை வேற கொடுத்திருக்கார். இந்த அளவுக்கு எல்லா சான்றுகளையும் பெற்றிருந்தும் அவன் சொந்த கடமையிலிருந்து வழுதி அவன் ஒதுங்கிக்க பார்க்கலாம். சத்திரியர்களுடைய கடமைகளே தீயதை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக போர் புரியணுங்கிறது தான். இதுல யாரையுமே இவன் பின்வாங்க கூடாது, போர்ல இருந்து பின்வாங்க கூடாது, துஷ்டர்களை அழிச்சே ஆகணும், அதுக்காக நீ கவலைப்படக்கூடாது. அப்படி பின்வாங்கினால் அவன் நரகத்தை அடைவான், போர் புரிவதால் அல்ல. அவனுக்கு ஒரு பக்கம் இழிவு பேரும் கிடைக்கும், மறுபக்கம் நரகமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் பகவான். நல்ல புரிதல். எஸ் புவனேஸ்வரி மாதாஜி படிக்கிறா? புவனேஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணுமே. ஹரே கிருஷ்ணா. படிங்க. 34. ஓகே. ஆகீர்த்திம் சாபிபூதானி கதயிஷ்யந்தி தே அவ்யயாம் சம்பாவிதஸ்ய சா கீர்த்திர் மரணாத் அதிரிச்யதே. மொழிபெயர்ப்பு பொருளுரைக்கு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். மக்கள் உன்னை எப்பொழுதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. பொருளுரை அர்ஜுனனுக்கு நண்பராகவும் தத்துவ ஆலோசகராகவும் விளங்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் போரிடம் மறுக்கும் அர்ஜுனனின் எண்ணத்தை பற்றிய தனது முடிவான தீர்ப்பை கொடுக்கிறார். பகவான் கூறுகிறார், அர்ஜுனனே, போர் தொடங்கும் முன்பே நீ போர்க்களத்தை விட்டு விலகினால் மக்கள் உன்னை கோழை என தூற்றுவார்கள். மக்கள் அவதூறு செய்தாலும் பரவாயில்லை, நான் போர்க்களத்தை விட்டு ஓடி எனது உயிரை காப்பாற்றிக் கொள்வேன் என்று நீ நினைத்தால் அதைவிட போரில் இறப்பதே மேல் என்று நான் அறிவுறுத்துவேன். உன்னை போன்ற மரியாதைக்குரிய மனிதனுக்கு அவமானம் இறப்பதை விட மோசமானது. எனவே உயிருக்கு பயந்து நீ ஓடக்கூடாது. போரில் உயிரிழப்பதே மேல். இது எனது நட்பை தவறாக உபயோகித்ததால் வரும் அவமானம், சமுதாயத்தில் உன் பெருமையை இழத்தல் ஆகியவற்றிலிருந்து உன்னை காக்கும். எனவே போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணம் அடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது. இதுவே பகவானின் இறுதி தீர்ப்பாகும். சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றான்னா, உன்னை எப்பொழுதும் இகழ்ந்து பேசி கொண்டிருப்பார் அப்படிங்கிற. மக்கள் உன்னை இகழ்ந்து பேசுவாங்க. மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது அப்படிங்கிறாரு. மொழிபெயர்ப்புல பொருளுரையில என்ன சொல்ல வர்றாருன்னா, அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் நண்பராகவும் இருந்து தகுந்த ஆலோசகராகவும் இருக்கிறாரு. சோ அர்ஜுனன் போரிடுறதுக்கு மறுக்கிறதுனால பகவான் தன்னோட முடிவான தீர்ப்பை கொடுக்கிறாரு. என்னன்னா, நீ போரை விட்டு நீ ஓடி போனாலும் சரி, இல்ல கோழைன்னு உன்னை தூற்றுவார்கள், இல்லைன்னா மக்கள் உன்னை அவதூறு செய்தாலும் பரவாயில்லைன்னு நீ ஓடி போர்க்களத்தை விட்டு ஓடி உன்னோட உயிரை தான் காப்பாற்றணும்னு நீ நினைத்தேனா, அதை விட போரில் நீ இறப்பது மேன்பு என்று அறிவுறுத்துகிறார் பகவான். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றார், உன்னை போன்ற மரியாதைக்கு ஒரு மனிதனுக்கு இது அழகல்ல, அதாவது அவமானம் இறப்பதை விட மோசமானது அப்படிங்கிறாரு. இந்த நட்பை தவறாக நீ உபயோகம் பண்ணேன்னா வரும் அவமானம், சமுதாயத்துல உன்னோட பெருமையை இழத்தல் ஆகியவற்றிலிருந்து உன்னை காக்கும் அப்படிங்கிறாரு. கடைசியில என்ன சொல்றாருன்னா, மரணம் அடைவதே யார் பேசுறாள்? ஆனந்த் மாதாஜியா? ஆமா மாதாஜி. என்ன மாதாஜி? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. இவங்க முடிக்கட்டும், இவங்க முடிச்ச அப்புறம் நீ படிங்க. கொடுக்குறேன், உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். சொல்லுங்க மாதாஜி. புவனேஸ்வர் மாதாஜி. அதான் கடைசியில என்ன சொல்றாருன்னா, நீ நட்பை தவறாக உபயோகம் பண்ணேன்னா அவமானம் சமுதாயத்துல உன்னோட பெருமையை இழத்தல் இருக்கும், அதுல இருந்து உன்னை காக்கும் ஆகியவற்றிலிருந்து உன்னை காக்கும்ங்கிறார். தவறாக எனது நட்பை தவறாக உபயோகித்ததால்
வரும் அவமானம், சமுதாயத்தில் உன் பெருமையை இழத்தல், அப்புறம் ஆகியவற்றிலிருந்து உன்னை காக்கும் அப்படிங்கிறது. நான் சொல்றது கேட்டா உனக்கு பாக்கி எல்லாமே உனக்கு இந்த மாதிரி எல்லாத்திலிருந்து நீ விடுபட்டு விடுவாய். என்னது அவமானத்துல இருந்து விடுபட்டு விடுவாய். நான் சொல்றேன் பண்ண அந்த மாதிரி அவமானம் எல்லாம் உனக்கு தழுவாது. அவமானம் கிடைக்காது. அப்புறமா நீ ஒரு என்னது சத்திரியனாக இருக்கிறதுனால போரிடுறதுதான் மேன்மைன்னு அவர் சொல்றாரு. கடைசியில தீர்ப்பாக அவர் சொல்லி முடிக்கிறாரு. இந்த போரிட்டு மரணம் அடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்ததுன்னு அவர் தீர்ப்பு கொடுக்கிறார். பகவானே தீர்ப்பு வழங்குறார். ஓகே, இந்த மாதாஜி படிக்கிறேன். ஆனந்தி மாதாஜி படிச்சுக்கோங்க. 35 உபரதம் வம்ஸ்யந்தே துவ மகாரதாக ஏசாம் சத்தும் பகுமத பூத்வா யாஸ்யசி லாவகம் பயாத். மொழிபெயர்ப்பும் பொருளை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். பயத்தால் ரணாத் போர்க்களத்தில் இருந்து உபரதம் விலகிவிட்டதாக மம்ஸ்யந்தே என்னுவர் துவாம் நீ மகாரதா மிகச்சிறந்த போர் தலைவர்கள் ஏசாம் அவர்களில் ச மேலும் துவம் நீ பகுமத பூத்வா ஆவாய் யாஸ்யசி இழப்பாய் லாவகம் மதிப்பிழந்த உன்னுடைய பேரிலும் புகழிலும் பெரும் மதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவராக கருதுவர். பொருளுரை அர்ஜுனனுக்கு தனது தீர்ப்பை தொடர்ந்து வழங்குகிறார் கிருஷ்ணர். சகோதரர்கள், பாட்டனார் ஆகியோரின் மீதான கருணையால் நீர் போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவர் என்று எண்ணாதே. உன் உயிருக்கு பயந்து ஓடினா என்று எண்ணுவர். விதமான உன்னை பற்றி அவர்கள் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பு முற்றிலும் வீணாகிவிடும். என்ன சொல்றார் இங்க? அர்ஜுனனுக்கு அவமானம் தான் மிஞ்சும் இல்லையா? நீ ஏதோ நல்ல எண்ணத்துல நீ வேண்டாம், போரிட வேண்டாம் என்ற எண்ணறை நீ என்னது தாத்தா இருக்கா, குருமார்கள்லாம் இருக்காங்க, பண்ணக்கூடாது. ஆனா மற்றவர்கள் என்ன நினைப்பா? பயந்து ஓடுறான், எனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க சொல்லுங்க. கர்ணன், துரியோதனன் போன்ற மாவீரர்கள் அப்படி எண்ணுவார்கள். சகோதரர்கள், பாட்டனார்களுக்காக நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக நினைக்க மாட்டாங்க. உயிருக்கு பயந்து ஓடினார் என்றுதான் எண்ணுவர். விதமாக உன்னை பற்றி அவர்கள் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பு முற்றிலும் வீணாகிவிடும். நான் படிக்கிறேன். அவாச்சிய வாதாம்ச்ச பகூன் பஸ்யந்தி தவாஹிதாக நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதாராம் பொருளுரையும் மொழிபெயர்ப்பும் தந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். அவாச்சிய அன்பில்லாத, வாதான் வார்த்தைகள், ச மேலும், பகூன் பல, வதிஸ்யந்தி கூறுவர், தவ உன்னுடைய, அகிதா எதிரிகள், நிந்தந்த நிந்திக்கும் போது, தவ உன்னுடைய, சாமர்த்தியம் திறமை, தத அதைவிட, துக்க தரம் மிக துன்பம் தரும். நிச்சயமாக கிம் வேறு என்ன உள்ளது? அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? பொருள் திடீரென்று கருணைக்காக ஏக்க குரல் எழுப்பிய அர்ஜுனனை கண்டு வியப்புற்ற பகவான் கிருஷ்ணர் அவனது இரக்கம் ஆரியருக்கு உரியதல்ல என்று ஆரியருக்கு போட்டுக்கு மாத்த என்று முதலில் காட்டினார். தற்போது பல வார்த்தைகளால் அர்ஜுனனின் பேரளவிலான இரக்கத்திற்கு எதிரான தமது கூற்றை அவர் நிரூபித்திருக்கிறார். கருணைக்காக குரல் எழுப்பிய அர்ஜுனனை கண்டு வியந்த பகவான், இது ஆரியருக்கான இரக்கம் அல்ல இது என்று சுட்டி காட்டினார். தற்போது மேலும் பல வார்த்தைகளால் அர்ஜுனனின் பேரளவிலான இரக்கத்தை தமது கருத்தை அவர் நிரூபித்திருக்கிறார். வெரி நைஸ். நான் இன்னும் 15 நிமிஷம் படிக்கலாம் மாதாஜி. யார் படிக்கிறீங்க? ஜெயஸ்ரீ மாதாஜி படிக்கிறாரா?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம், வேற யாராவது புதுசா ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறவங்க யாராவது இருக்காங்களா கேக்குறேன். ஹரே கிருஷ்ணா, யாராவது ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறவங்க இருக்காங்களா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம்? ஹரே கிருஷ்ணா, யாரும் இல்ல. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி. ஹதோ வா பிராப்ஸ்யசி ஸ்வர்க ஜித்வா வா போஷ்யசே மஹீம் தஸ்மாதுத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயः. இங்க என்ன படிக்கலாம்னா, தஸ்மாத் உத்திஷ்டனா ஏந்திர, தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய, அதனால ஏந்திர அப்படிங்கிறார். சரிங்க மாதாஜி. கௌந்தேய. தேங்க்யூ மாதாஜி. அத கொல்லப்பட்டால், வா ஆனால், பிராப்ஸ்யசி அடைவாய், ஸ்வர்க்கம் ஸ்வர்க்கத்தை, ஜித்வா வெல்லுதல், வா ஆனால், போஷ்யசே அனுபவிப்பாய், மஹீம் இவ்வுலகை, தஸ்மாத் எனவே, உத்திஷ்ட எழுவாய், கௌந்தேய குந்தியின் மகனே, யுத்தாய போரிட, கிருத உறுதிக்கொள், நிச்சயமாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். குந்தியின் மகனே. மொழிபெயர்ப்பு. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. பொருளுரை. அர்ஜுனனின் படை வெற்றி பெறுவதென்பது நிச்சயம் இல்லாவிட்டாலும் கூட அவன் போர் புரிந்தாக வேண்டும். ஏனெனில் போர்க்களத்தில் கொல்லப்பட்டாலும் அவன் சொர்க்கத்திற்கு உயர்த்தப்படுவான். இங்க மாதாஜி, அர்ஜுனன் படை வெற்றி பெறுதோ இல்லையோ அது நிச்சயமா சொல்ல முடியாது, ஆரம்பத்திலே நம்ம எதையும் கணிக்க முடியாது. ஆனாலும் அவர் போர் புரிஞ்சே ஆகணும் சத்திரியன்கிறதுனால, அதுவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் செஞ்சே ஆகணும். ஆனா போர்க்களத்துல கொல்லப்பட்டாலும் அவர் சொர்க்கத்துக்கு தான் போவார், நற்கதி தான் கிடைக்குது. தோற்றாலும் அவருக்கு ராஜ்யம் கிடைக்கும். அதனால ரெண்டுமே சமமானதுதான். அதனால நீ போர் புரி குந்தியின் மகனே அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. என்ன படிங்க 38 போய். ஹரே கிருஷ்ண. சுக துக்கே சமே கிருத்வா லாபௌ ஜயௌ ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைனம் பாபமவாப்ஸ்யசி. எப்படி படிக்கலாம்னா, லாபனா என்னது? லாபம். அலாபோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இது நஷ்டம். லாப அலாபனா என்னது? நஷ்டம். சோ உனக்கு வந்து லாபம் கிடைத்தாலும் சரி, நஷ்டம் கிடைத்தாலும் சரி. ஜெயா அஜயா அப்படின்னா, ஜெயம் வெற்றி கிடைத்தாலும் சரி, அஜயம் தோல்வி கிடைச்சாலும் சரி. அப்ப அது பிரிச்சு படிச்சோம்னா நல்லா இருக்கும். இல்லாட்டாலும் ஒண்ணு கிடையாது. லாபம் தான் எல்லாருமே படிக்கிறாங்க. பட் நமக்கு புரிஞ்சு படிக்கும் போது என்னன்னா, இந்த மாதிரி பிரிச்சு படிச்சோமா புரியும். அதனால சுக துக்க சமே பாருங்க, சுகமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும் சமமா இருக்கணும். லாப அலாப, ஜெய அஜய, அந்த மாதிரி. சரிங்க மாதாஜி. இனிமேல் அப்ப அந்த பொருளை பார்த்துட்டு அது கொஞ்சம் படிக்கிறேங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஆமா அதுலயும் படிக்கலாமே. கரெக்ட். அதை பார்த்துட்டு அதுல சுக இன்பம், துக்கே துன்பம், சமே சமமாக, கிருத்வா கருதி, லாப அலாபவ் லாப நஷ்டங்களில், ஜெய அஜயவ் வெற்றி தோல்விகளில், தத அதன்பின், யுத்தாய போருக்காக, யுச்யஸ்வ ஈடுபடு போரில், ந என்றும் இல்லை, ஏவம் இவ்வழியில், பாபம் பாப விளைவு, அவாப்ஸ்யசி நீ அடைவது, இன்பத் துன்பம். பொருளுரை மொழிபெயர்ப்பு வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதர்க்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. இன்ப துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவைகளை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயல் ஆற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய். இந்த போர்ல வந்து லாபம் நஷ்டம்லாம் பார்க்காத, வெற்றி தோல்வியும் பார்க்காத, அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாங்க மத்தாச்சு, அது ரெண்டையும் பார்க்காத, இன்ப துன்பமும் பார்க்காத, அதுல நீ கண்டிப்பா போர் புரிஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சேன்னா உனக்கு ஒரு பாவ விளையுமே வராது அப்படின்னு சொல்றாங்க. பொருளுரை. தற்போது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் போருக்காக போர் புரிய வேண்டுமென நேரடியாக கூறுகிறார். ஏனெனில் கிருஷ்ணர் இப்போரினை விரும்புகிறார். கிருஷ்ண உணர்வின் செயல்களில் இன்ப துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவை கருத்தில் கொள்ளப்படுவதில்லை.
ஏன்னா கிருஷ்ண உணர்வுல நம்ம செய்யற கர்மங்கள் அனைத்துமே அகர்மான்னு சொல்றாங்க மாதாஜி. அதனால இது வந்து சாதாரண கர்மால வராது. கர்ம செயல்னாதான் அதுல புண்ணியம் பாப விளைவுகள் 2 வரும். வெறும் கர்மா செயல் அப்படின்னா. அதனால இங்க செய்யறது கிருஷ்ண உணர்வுல நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அது அகர்மா. அது வந்து இந்த இருமையிலிருந்து தனிப்பட்டது. அது இந்த இருமைக்குள்ளேயே வராது, அது கட்டுப்படுத்தாது. அதனாலதான் பகவான் சொல்றாங்க, எல்லா தர்மத்தை விட்டுட்டு என்கிட்ட சரணடை, என்னைவே சிந்திச்சுட்டு அப்படின்னு சொல்றது. அதனாலதான் ஸ்ரீ கிருஷ்ணரை மையமாக வைத்து நம்ம எந்த செயல் செய்தாலும் அது வந்து இந்த 3 வகையானது, லாப நஷ்டம், வெற்றி தோல்வி, இன்ப துன்பம், எதுலையுமே அது வந்து கட்டுப்படுத்த முடியாது. அந்த இதை வந்து நீ செய் கிருஷ்ணா, செய் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாங்க. இவை கருத்தில் கொள்ளப்படுவதில்லை, அனைத்தும் கிருஷ்ணருக்காக செய்யப்பட வேண்டும் என்பது உன்னத உணர்வாகும். எனவே பௌதிக செயல்களின் விளைவுகள் இங்கு இல்லை. சத்வ குணத்திலோ ரஜோ குணத்திலோ இது வந்து இங்க பௌதிக செயலே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது ஆன்மீக செயல். இந்த இருமையிலிருந்து வெளிவந்து நம்ம பகவான் மேல எண்ணத்தை வச்சு செஞ்சாலே அது ஆன்மீக செயலுக்கு உயர்ந்துருது. அதனால இந்த சத்துவ குணத்தில ஒருவன் தனது புல நுகர்ச்சிக்காக செயல்பட்டால் நல்ல அல்லது தீய விளைவுகளுக்கு உட்பட்டே ஆக வேண்டும். சத்துவ குணத்தில் தான் மாதாஜி சொல்றாங்க. சத்துவ குணத்தில் ஒருவன் தனது புல நுகர்ச்சிக்கு செயல்பட்டால் நல்ல அல்லது அதுதான் பாவ விளைவு, அல்லனா ரஜோ இல்லைன்னா சத்துவகுணம், 2 குணத்துல செஞ்சோம்னாலும் அது புலனுகர்ச்சி செயல்பாட்டால் நல்ல அல்லது தீய விளைவுகள் உண்டு பண்ணும் அது. ஆனால் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவன் அதன் பின் சாதாரண செயலின் நியதிப்படி யாருக்கும் கடன்பட்டவனாகவோ கடமைப்பட்டவனாகவோ இருப்பது இல்லை. அதனால நீ வந்து எல்லாமே எனக்காக அர்ப்பணிச்சு செய்யறேன்னா, அதனாலதான் சொல்றாங்க, நம்ம முன்னோருக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து குடும்பத்தாருக்கு செய்ய வேண்டிய கடமை, தேவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, அவங்களத கூட நம்ம செய்ய தேவையில்லை. அவங்களுக்கு நம்ம கடன்பட்டு கடமைப்பட்டவங்களா கூட இருக்க வேண்டியதுல பகவான் அத்தனையிலிருந்தும் நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் 11.5.4 கூறுகிறது, தேவர்ஷி பூதாப்த நிர்ணாம் பித்ருணாம் ந கிங்கரோ நாயம் ருணீச்சராஜன் சர்வாத்மனோ ய சரணம் சரண்யம் கதோ முகுந்தம் பரிக்ருத்ய கர்த்தம். எல்லா கடமைகளையும் விட்டுவிட்டு முகுந்தனாகிய கிருஷ்ணரிடம் எவனொருவன் முழுமையாக சரணடைகின்றானோ அவன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர் என எவருக்குமே கடமைப்பட்டவனோ கடன்பட்டவனோ ஆக மாட்டான். இந்த மறைமுக குறிப்பே கிருஷ்ணரால் அர்ஜுனனுக்கு இப்பதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பின்வரும் பதங்களில் இதை மிக தெளிவாக விளக்கப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுதான், நம்ம யாருக்குமே கடமைப்படவே வேணாம், நம்ம பகவானுக்கு மட்டும் எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணணும்னு சொல்றாங்க மாதாஜி. பகவானே நேர்ல வந்து அர்ஜுனனுக்கு சொல்றதுனால அவனுக்கு வந்து வேற திங்கே பண்ண வேண்டாம். பகவான் சொல்றாரு, நான் செஞ்சுட்டேன், இதனால ஏதாவது பாவ விளைவோ இல்ல நன்மையோ ஏதாவது வருமா? ஒண்ணும் வராது. he will not get any, அதோட வந்து ரியாக்ஷனே கிடைக்காது. எவ்ரி ஆக்ஷன் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும். ஆனா இந்த ஆக்ஷன் என்னது, பகவான் சொன்னதுனால பண்றதுனால ரியாக்ஷனே வராது. அப்ப என்னது, நல்ல நற்கதி. அடுத்த சாப்டர் 3rd சாப்டர் அதை பத்தி தானே இல்லையா, கர்மா விகர்மா அகர்மா பத்தி தான் பேச போறோம். அப்படியே கோர்த்துண்டே வரும். ஓகே, இது வந்து இங்க இருந்து நம்ம தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு நிமிஷம், நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். இது வந்து ஓகே, ஸ்டாப் ஷேர் பண்றேன். யாரும் போயிடாதீங்க, ஒரு ஸ்மால் இது கொடுக்கணும். ஜஸ்ட் உங்களோட சஜஷன் கேட்கறது தான். ஃபர்ஸ்ட் முடிச்சு விடுறேன், வாஞ்சாகல்பத்தில் பேச முடிச்சு ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ண அப்புறம் சொல்றேன். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय, कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, श्री हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथों की जय।
राधा गोविंद की जय, जय अयोध्या श्री राम लल्ला की जय, जय और प्रेमानंदे हरि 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 बोल। हरि। थैंक यू माता जी।